மனம் தெளிவாகத்தான் இருக்கிறது. அதை நாம் பார்க்கின்ற பார்வையால் தான் அதை களங்கப்படுத்துகின்றோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துக்குள்ளேயும் அன்பு இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் பாசம் இருக்கு. ஆனா இந்த உலகத்துல நம்ம பார்க்கின்ற பார்வையின் காரணமாக இந்த அன்பு பாசம் எல்லாம் பொய் என்று சிலர் சொல்லியதின் காரணமாக உண்மையான அன்பை மறந்துவிட்டு பணம், பெயர், புகழ் என்று தேவையில்லாத முகமூடிகளை அந்த மனதிற்கு மாட்டிவிட்டு நான் இப்படித்தான் என்று உலகத்தோருக்கு காட்டிக்கொண்டு நடித்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் அமைதியாக உட்காந்துட்டு நீங்கள் வகிக்கின்ற பதவி உங்களிடம் இல்லை, நீங்கள் வகிக்கின்ற வீட்டில் குடும்பத் தலைவர் குடும்பத் தலைவி என்ற அந்த பதவி உங்களிடம் இல்லை, எந்த பொருளுமே இல்லை அப்படின்னு தனியாக உட்காந்து நான் யார் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த தெள்ள தெளிவான சுட்ட சங்கு போல இருக்கின்ற மனமானது அந்த குழப்பமில்லாமல் உங்களுக்கு காட்சியளிக்கும். எதுவுமே இல்லாமல் எந்த சிந்தனையுமே இல்லை, நான் இப்போ யாருக்கும் உடைமை கிடையாது, நான் யாருக்கும் சொந்தம் கிடையாது அப்படின்னு தனிமையில் உட்காந்து நீங்கள் அந்த மனதை பார்க்கும் பொழுது பால் போல் அந்த வெண்மை மாறாமல் இருக்கின்ற அந்த உருவமானது உங்களுக்குள் தெரியும். அதுதாங்க இறைவனை உணர்வதற்கு தேவையான அந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. அந்த பக்குவம் தான் ஒருத்தருக்கு தேவை. சலனம் இல்லாமல் இப்போ கடல் அமைதியாக இருக்கும், அப்படி அந்த மனமானது அமைதியாக இருக்கும் போது இறைவனை உணர முடியும், அந்த ஈசனை நம்மளுக்கு உணர முடியும். மாறாக பல குழப்பங்கள் பல விதங்களில் ஏற்படுகின்ற சஞ்சலத்தின் காரணமாக அந்த மனமானது எப்பவுமே ஒரு நிலையில் இல்லாமல் ஒரு முகமூடியை மாட்டிக்கொண்டே இருக்கிறது. அப்படிங்கும்போது நமக்கு ஒரு குழப்பமான நிலை. என்னால் முடியுமா, என்னால் இறைவனை உணர முடியுமா, நான் இறைவனை நெருங்க முடியுமா, இப்படி பல கேள்விகளை நம்முள்ளே எழுப்பிக் கொண்டு பின்வாங்கி விடுகிறோம். எக்காரணத்தை கொண்டும் அந்த தவறுகளை செய்யாதீர்கள். உங்களால் இயலும், எவ்வாறு முடியாமல் போகும்? பல யுகங்களாக பல ஜென்மாக்களை தாண்டி நாம் இந்த நிலையில் வந்திருக்கிறோம். ஈசனோட பெயரை சொல்லக்கூடிய அந்த அருகதையை பெற்றிருக்கிறோம். அவரை பற்றி நினைக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வந்திருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் நம்முள் புகுந்து கொண்டு விட்டது அப்படின்னா இறைவனோட அருள் கிடைத்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப பல படிநிலைகளை தாண்டி நீங்கள் வந்து விட்டீர்கள். இந்த சமயத்தில் என்னால் இறைவனை உணர முடியுமா, என்னால் இறைவனை தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு சந்தேகப்பட்டு பின்வாங்கி விட்டால் இன்னும் இதற்கு எத்தனை ஜென்மங்கள் எடுக்க வேண்டுமோ தெரியாது இறைவனை உணர்வதற்கும் இறைவனை அடைவதற்கும். முன்வைத்த காலை பின் வைக்க கூடாது அப்படின்ட்டு நம்ம பெரியோர்கள் சொல்லுவாங்க. அது காரியத்தில் மட்டுமல்ல, இறை காரியத்திலும் தான். உங்களுக்கான வாய்ப்பு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. இறைவனால், ஈசனால் இந்த வாய்ப்பானது, அரும்பெரும் வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட சமயத்தில் இறைவனை உணரக்கூடிய அந்த தன்மையும் உங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கும் பொழுது இறைவனோடு அந்த அருட்பார்வையால், இறைவனோட கருணையால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த வழியும் இறைவனை உங்களுக்கு காட்டுவார்.